இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் எர்த்குவேக் அப்படிங்கிற ஒரு இங்கிலீஷ் சம்மரி தான் பார்க்க போகிறோம். இந்த ஷார்ட் ஸ்டோரி எழுதின ஆத்தர் மகாதேவன். இந்த ஷார்ட் ஸ்டோரியை நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தரான தமிழன் ஹரி அப்படின்றவங்க கேட்டிருந்தாங்க. நீங்கள் எர்த்குவேக் அப்படின்னு சொல்லும்போது சும்மா ஒரு எஸ்ஏ டைப்பில் இருக்கும் இந்த லெசனு, ரொம்ப ராவான லெசன் தான், ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டான லெசன் தான். இது வரைக்கும் நம்ம சேனலில் கிட்டத்தட்ட ஒரு 160 ஸ்டோரி சம்மரி கிட்ட நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். பட் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சம்மரி அப்படின்னா நான் இந்த சம்மரி தான் சொல்வேன். ஏன்னா வந்து அதில் சொல்லப்படுற விஷயமாகட்டும், அதில் ஒரு கிளைமேக்ஸில் வந்து ஒரு டச்சபிள் சீன் ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப இம்பேக்ட் வந்து ஏற்படுத்திச்சு. ஸோ உங்களுக்கும் கண்டிப்பாக அந்த இம்பேக்ட் வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த ஸ்டோரி எப்படி போகும் அப்படின்னா ஒரு ஒன் மேன் கான்வர்சேஷனாக மட்டும்தான் போகும். ஏன்னா வந்து 2 பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த ஸ்பாட்டில் வந்து 2 பேர் இருப்பாங்க. பட் நம்ம நரேட்டர் இருக்கார்ல, நம்ம ஸ்டோரியோட ஹீரோ ஒருத்தர் தான். ஓகேவா? ஸோ அவர் பேசுகிற கான்வர்சேஷன் மட்டும்தான் நமக்கு வந்து ஸ்டோரியாக இருக்கும். ஆப்போசிட் பர்சன் வந்து ஒரு கொஷின் கேட்டிருப்பாங்க, நமக்கு அது வந்து லைனில் இருக்காது. பட் நம்ம நரேட்டர் ஸ்டோரியோட ஹீரோ வந்து ஒரு பதில் சொல்லியிருப்பாங்க, நமக்கு அது ஸ்டோரியில் இருக்கும். அப்போ நம்ம என்ன அசியூம் பண்ணிக்கணும், இவர் இந்த பதில் சொல்கிறாரு அப்படின்னா அந்த ஆப்போசிட் அன்னோன் பர்சன் வந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க, அதனால தான் இவருக்கு வந்து இந்த பதில் வந்திருக்கு அப்படின்னு நம்மளே அசியூம் பண்ணிக்கணும். இந்த ஒரு விஷயம் வந்து இந்த ஸ்டோரியோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஓகே, ஒரு ஒன் மேன் கான்வர்சேஷனை மட்டுமே தான் போகும். ஆனால் அந்த ஸ்பாட்டில் இருக்கிறது 2 பேராக இருக்கும். சரி வாங்க, என்ன ஏது அப்படிங்கிறத ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே பார்த்துடலாம். ஸ்டோரியோட ஸ்டார்டிங் சீனில் உத்தரகண்ட் அப்படின்ற ஒரு இடம், ஓகே, நம்ம இந்தியாவில் ஒன் ஆஃப் த ஸ்டேட் அது. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு டயர்டாக, அது ரொம்ப கோல்டான இடத்துல ரொம்ப டயர்டாக வீக்காக ஒருத்தர் வந்து பஸ் ஸ்டாண்ட்டை நின்றுட்டுருக்கார். நம்மளோட ஹீரோ அங்கே வராரு, யார், நம்ம நரேட்டர். ஓகே, அங்கே வந்து வராரு. வந்துட்டு என்ன சார் இங்கே நிற்கிறீங்க, பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு, வாங்களேன் நம்ம டீ கடை எங்கள் பக்கத்தில் தான் இருக்குது, பாருங்கள் நான் டீலாம் மீன்ஸ் பால் நான் வந்து எடுத்து போயிட்டுருக்கேன் கேனில், 10 நிமிஷம் நான் உங்களுக்கு டீ போட்டு தரேன், நீங்கள் பார்க்க ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, நீங்கள் கண்டிப்பாக என்னோடய டீயை வந்து ஒரு தடவை குடிச்சு பாருங்கள், உங்களோட ரிஃப்ரெஷ்மெண்ட் வந்து டயர்ட்னஸ் வந்து போக்கும், உங்களை கொஞ்சம் வார்ம் அப் பண்ணிக்கிறதுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டுன்னு. நம்ம ஆத்தர் வந்து என்ன நினைக்கிறாரு, நரேட்டர் என்ன நினைக்கிறாருன்னா, அந்த அன்னோன் பர்சன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து மேபி ஒரு ரிலீஜியஸ் பர்பஸ்க்காக இந்த பத்ரிநாத் போகிறதுக்கு, அந்த பத்ரிநாத் கோயில்லாம் ரொம்ப ஃபேமஸ். ஸோ அங்கே போகிறதுக்காக பஸ்க்கு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பஸ் வர டைம் ஆகும், நீங்கள் வாங்க வந்து நம்ம கடையில் வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஊர்லேயே ஏன் டீ மாதிரி பெஸ்ட்டாக போகிற டீ எதுவுமே கிடையாது சார், ஸோ நீங்கள் கண்டிப்பாக வாங்க அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் நீங்கள் யோசிச்சு வச்சுக்கோங்க. யாரோ ஒருத்தர் அன்னோன் பர்சன் வந்து நிற்கிறாரு. நம்ம நரேட்டர் எதுக்கு ஒரு வலுக்கட்டாயமாக வாங்க, நீங்கள் டயர்டாக இருக்கீங்க, இந்த டீ சாப்பிட்டுட்டு போங்க, உங்கள் டயர்ட்னஸ் போயிடும், எதுக்கு சொல்கிறாரு அப்படின்ட்டுன்னு அந்த பாயிண்ட் நீங்கள் வந்து ரிமெம்பரில் வச்சுக்கோங்க. இதுக்கு உண்டான ஒரு சொல்யூஷன் தான் இந்த ஸ்டோரியோட கிளைமேக்ஸில் இருக்கும். அதான் எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு இது. ஸோ வந்து ஸ்டோரி வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் எக்ஸ்ப்ளனேஷனை. ஓகே, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஓ, இதுக்காக தான் இவர் கூட்டிகிட்டு போயிருக்காரு அப்படின்ற ஒரு சீக்ரெட் வந்து அப்போ தான் வந்து ரிலீவ் ஆகும். ஸோ என்னன்னு பார்க்கலாம் அதை. இப்போ நமக்கு ஸ்டோரியை வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ கூட்டிகிட்டு போகிறாரு, அந்த அன்னோன் பர்சனும் கடைக்குள்ளே போகிறாரு. அந்த கடை வந்து ரொம்ப சின்ன கடை தான், ரோட் சைடில் இருக்க ஒரு சின்ன கடை தான். ஸோ அவர் வந்து அங்கே பார்க்குறாரு, உடன் பெஞ்சஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம நரேட்டர் வந்து சொல்கிறாரு, இங்கே உட்காருங்க சார், உட்காருங்க, கொஞ்சம் நேரத்தில் அவங்களுக்கும் டீ வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன், கொஞ்சம் உங்கள் ரிலாக்ஸை வந்து பெஞ்சில் இது பண்ணி போக்கிக்கோங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக உட்காருங்க சார் அப்படின்னு நினச்சி உட்கார சொல்கிறாரு. நல்லா பேசுகிறாரு, வாங்குறாரு, வைக்கிறாரு. ஓகேவா? அந்த டேபிள் எப்படி இருக்கா, கொஞ்சம் ஆடு தான். நரேட்டர் அதையும் சொல்லிடுறாரு, டேபிள் கொஞ்சம் ஷேக் ஆகும், ஆனால் உங்கள் வெயிட் வந்து பேலன்ஸ் பண்ணிக்கும், ஸோ நீங்கள் வந்து பயப்படாமல் நீங்கள் வந்து உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நரேட்டர் வந்து இன்ட்ரோ கொடுக்குறாரு. ஓ, என்னோட பேர் கேட்குறீங்களா, என்னோட பேர் வந்து பிரிஞ்சு. ஓகே, பிரிஞ்ச், என்னோட பேர் பிரிஞ்ச், எனக்கு வந்து 17 வயசு ஆகுது அப்படின்ட்டுன்னு. இப்போ இவர் என்ன சொல்கிறாரு, ஓ என்னோட பேர் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போனா நம்ம என்ன நினச்சிக்கணும், அந்த ஆப்போசிட்டில் இருக்க அன்னோன் பர்சன் வந்து இவரோட நேமை வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா அது வந்து ஒன் மேன் கான்வர்சேஷன் அப்படின்ட்டு நான் ஸ்டோரி ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் இல்லையா. இவர் என்ன சொல்கிறாரு, ஓ என்னோட பேரா, என்னோட பேர் வந்து பிரெஞ்ச் அப்படின்னு சொல்கிற போது அப்போ ஆப்போசிட் பர்சன் உங்களோட பேர் என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்கணும் ஆப்வியஸ்லி. ஓகே, ஸோ இப்படி தான் நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் ஒவ்வொரு விஷயமா. எனக்கு வந்து 17 வயசு ஆகுது அப்படின்ட்டுன்னு. ஸோ எங்கேருந்து வரீங்க அப்படின்ட்டுன்னு அவர் மேபி கேட்டிருப்பாரு. ஒன்று இவர் சொல்கிறாரு, நான் வந்து என்னோடய வில்லேஜ்லேருந்து தான் வரேன், இந்த ஷாப் வந்து ஓப்பன் ஆகி 2 இயர்ஸ் ஆகுது, இது மாதிரிலாம் சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்காரு. பிரிஞ்ச் வந்து இப்போ நம்ம நரேட்டர்னு சொல்லிட்டு இருந்தோம், இப்போ வந்து இவரோட பேர் வந்து பிரிஞ்ச் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ நம்மள ஹீரோ வந்து நம்ம வந்து பிரிஞ்ச் அப்படின்னே சொல்லுவோம். நம்ம பிரிஞ்ச் வந்து அவரோட ஸ்டோரியை வந்து அவரோட லைஃப் ஸ்டோரி வந்து அவர் கண்டினியூ பண்ணுறாரு. அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பானிப்பூர் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து வேலை பார்த்துருந்தாங்க. அங்கே வந்து கொஞ்சம் மெயின் ரோட்லேயே வந்து
வேலைக்கு இருந்தாங்களாம். அங்கே வந்து பொல்யூஷனால் வந்து இவருக்கு ரொம்ப அலர்ஜி மாதிரி ஆயிடுச்சு போல். ஸோ நம்ம அதுக்கு மேலே அங்கேருந்து கஷ்டப்பட வேணாம். ஏன்னா வெஹிக்கிள்ஸ் வந்து இந்த பஸ்ஸு, இந்த பத்ரிநாத் போகிற ட்ராவல்லாம் வந்து பஸ்ஸு, வெஹிக்கிள் எல்லாமே அந்த பக்கம் தான் போகுமா. ஸோ ஒரு பொல்யூஷனால் ஒரு அலர்ஜி மாதிரி வந்ததுனால நம்ம அங்கே இருக்க வேண்டாம்னு ஷிஃப்ட் ஆகி இப்போ இந்த இடத்துல வந்து கடை போட்டிருக்கேன். வேற ஒரு இடம், ஓகே, பார்வால் அப்படின்ற ஒரு கடத்தில் வந்து கடை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படி இந்த கான்வர்சேஷன் போயிட்டே இருக்கும்போது இவர் டீ போட்டு கொடுத்துறாரு. அந்த டீ குடிச்சிட்டு அந்த அன்னோன் பர்சன் வந்து ஃபீல் பண்ணுறாராம். எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப அரோமேட்டிக்காக, மீன்ஸ் ஸ்மெல்லு சூப்பராக இருக்கான். ரொம்ப ஸ்ட்ராங்காக டீ போட்டிருக்காராம். அந்த கார்டமம் ஃப்ளேவர்லாம் இருக்கு இல்லையா, ஏலக்காய் தூள் போட்டு அந்த ஃப்ளேவர்லாம் வரும் இல்லையா டீயில், அதெல்லாம் குடிக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கான். ஸோ அவர் கொடுத்து முடிச்சுட்டு கொஞ்சம் பேசிட்டு அவரோட டெய்லி ரொட்டீன் வேலையை வந்து அவர் ஆரம்பிக்கிற பார்க்குறாரு. மீன்ஸ் என்னென்னா மறுபடியும் பாத்திரத்தை கழுவி வைக்கணும், மறுபடியும் டீ போடணும். ஸோ அங்கே நிறைய வேலை இருக்கு இல்லையா டீ கடையில். ஸோ அந்த மாதிரி ஒரு டெய்லி டியூட்டிஸை வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சாரு. அவர் மறுபடியும் சொல்கிறாரு, என்னோடய கடை வந்து நான் வந்து பொழுதுலேயே சாத்திடுவேன், மீன்ஸ் அந்த ஈவினிங் டைம்லேயே சாத்திடுவேன். ஏன்னா வந்து என்னோட வீடு இங்கேருந்து வீட்டுக்கு மலை மேலே இருக்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னா 3 மணி நேரம் ஆகும். சாரி, 3 மைல்ஸ் வந்து கடந்து போகணும். மேபி 3 மணி நேரம் கூட ஆகலாம், ஓகேவா. ஸோ அதனால் நான் வந்து இப்போ சீக்கிரமாக வந்து சாயங்காலமே கடையை அடைச்சா மட்டும்தான் நான் நைட்டுக்குள்ளே வந்து வீட்டுக்கு ரீச் ஆக முடியும். ஏன்னா மலை மேலே ஏறணும், எப்போ எது வேணாலும் நடக்கலாம் இல்லையா. ஸோ வந்து நான் சீக்கிரம் மூடிடுவேன் அப்படின்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ அந்த அன்னோன் பர்சன் வந்து மேபி கேட்டிருக்கலாம், எந்த வில்லேஜ் இங்கே இருக்குது அப்படின்ட்டுன்னு. அதுக்கு நம்ம பிரெஞ்ச் வந்து என்ன சொல்கிறாரு, வில்லேஜா இப்படின்னு இங்கே இருந்துச்சு சார், ஆனால் இப்போ வந்து அது வந்து எக்ஸிஸ்ட் ஆகிடுச்சு, இப்போ இல்லை அப்படின்ட்டுன்னு. அந்த மோத்தி அப்படின்ற ஒரு வில்லேஜ் வந்து இவரை சார்ந்தது. மோத்தி அப்படின்றது தான் இவர் தங்கியிருந்த ஊர். அந்த வில்லேஜ் வந்து எப்படி போச்சு அப்படிங்கிறத இந்த ஃபுல் ஸ்டோரி இப்போ வரப்போகுது. இது வந்து ஃபுல்லாக ஒரு ஃப்ளாஷ்பேக்குள்ளே தான் போகும், ஓகேவா. ஸோ நீங்கள் வந்து இந்த ஃப்ளாஷ்பேக்குள்ளே போய் நினைக்கிற மாதிரி நீங்கள் வந்து இமேஜின் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அந்த என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறார். 4 வருஷம் முன்னாடி, ஓகே, இப்போ இவருக்கு வந்து 17 வயசுன்னு சொன்னேன். ஸோ 4 வருஷம் முன்னாடினா 13 வயசு, ஓகேவா. ஸோ 4 வருஷம் முன்னாடி ஒரு எர்த்குவேக் ஒன்று வந்து வந்துச்சு. எந்த மந்த் வந்துச்சு, அக்டோபர் மாதம் வந்துச்சு. இந்த எர்த்குவேக் வந்து தரம் பிரிப்பாங்க இல்லையா, ஒரு மைல்டாக வந்துச்சுன்னா ஒன்று, ஹெவியாக வந்துச்சுன்னா ஒன்று அப்படின்ட்டு. ஸோ மைல்டாக வர்றது பேர் வந்து ட்ரிமோரஸ். ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸில் வந்து ட்ரிமோரஸ் அப்படிங்கிற எர்த்குவேக், அதாவது கொஞ்சம் மைல்டான ஒரு பதிவு ரெண்டான ஒரு எர்த்குவேக் வந்து அடிக்கடி வருமா. ஸோ அது வந்து மக்கள்கிட்ட பழகி போயிடுச்சு. பட் அந்த டைமில் 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அக்டோபர் மாதம் அந்த எர்த்குவேக் வந்து ரொம்பவே ஹியூஜானது. இது வரைக்கும் நாங்கள் வந்து கற்பனை பண்ணி பார்க்காத அந்த அளவுக்கு ஒரு எர்த்குவேக்காக இருந்துச்சு. ஸோ நிஜமாவே நீங்கள் பார்க்குறீங்களா, அந்த ஹிமாலயாஸ் மவுண்டனை பார்க்கும்போது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் நிஜம் வந்து அப்படி கிடையாது. அது அண்டரில் வந்து ரொம்பவே கொஞ்சம் அன்ஸ்டேபிளாக தான் இருக்கும். அதனால தான் அந்த எர்த்குவேக்கில் வந்து அவ்வளோ ஒரு பாதிப்பு உண்டாயிருக்கு அப்படின்ட்டு மேற்கொண்டு அவரோட ஸ்டோரியை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இந்த எர்த்குவேக்கோட பாதிப்பு எவ்வளோ தூரம் இருந்துச்சு அப்படின்னா, டெல்லி, லக்னோவே உலுக்கி எடுத்துடுச்சான். ஸோ அந்த அளவுக்கு இருந்துச்சான். ஸோ மெயின் ஃபோக்கஸ் பாயிண்ட் ஆஃப் எர்த்குவேக் எங்கே இருந்துச்சுன்னா, அவர் டீ கடை வச்சிருந்தார் இல்லையா ஃபஸ்ட்டு. ஸோ அந்த இடத்துக்கிட்ட தான் இருந்துச்சான். மொத்தம் வந்து அங்கே வந்து எத்தனை கிராமம் வசிச்சுது அப்படின்னா 672, 672 வில்லேஜஸ் வந்து அங்கே வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. பட் இந்த எர்த்குவேக்னால 602 வில்லேஜஸ் வந்து அழிஞ்சு போயிருக்கான். ஸோ அப்படியும் சொல்லிட்டுருக்காரு. ஆனால் அந்த டைமில் வந்து பிரிஞ்ச் வந்து அங்கே இல்லை. வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காரு அந்த அன்னோன் பர்சன்ட் வந்து. அந்த டைமில் வந்து நான் வந்து அங்கே இல்லை. லக்கிலி நான் வந்து என்னோடய மாமா வீட்டுக்கு, அங்கிள் வீட்டுக்கு போயிட்டேன். அங்கிள் வீடு எங்கே இருக்குது அப்படின்னா பௌரி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குது. ஸோ நான் வந்து ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு அங்கே நான் போயிட்டேன். நைட்டு வந்து வர லேட் ஆகிடுச்சு அப்படின்னோடனே அங்கிள் வீட்லேயே ஸ்டே பண்ணிட்டேன். அங்கிள் வீட்லேயும் இந்த ட்ரிமோஸ் அப்படின்றது சொன்னேன் இல்லையா, மைல்டான ஒரு எர்த்குவேக் அதிர்வு வந்து அங்கே இருந்துச்சான். ஆனால் அங்கே இருக்கும்போது என்ன செஞ்சாங்களா, மக்களையாக வந்த பிறகு வீட்டிலேருந்து வெளியே ஓடி வந்து வாசலே இருந்துட்டாங்களே. என்ன தெரியும் இல்லையா, எர்த்குவேக் வந்தோன்னே யாரும் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. ஏன்னா மேபி என்ன வேணாலும் விழலாம், சுவர்லாம் இடிஞ்சு விழுந்துரும், நமக்கு தெரியாது. அதனால என்ன சொல்லுவாங்கன்னா, எர்த்குவேக்லாம் ஏதாவது வந்துச்சுன்னா உடனே வீட்டை விட்டு எல்லாருமே வெளியே ஓடி வந்துடுவாங்க. ஸோ இவரும் அது மாதிரி தான், தெருவே எல்லாரும் வந்து வெளியே நின்ட்டாங்களாம். நான் அன்றைக்கி நைட்டு வந்து ஃபுல்லாகவே இந்த தெருலே தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஏன்னா மறுபடியும் வந்துச்சு அப்படின்னா ரிஸ்க் இல்லையா. ஸோ அதனால் வந்து வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்துட்டு இவர் வந்து நைட்டு வந்து ஃபுல் ஸ்டே வந்து அந்த ரோட்லேயே தான் படுத்து தூங்கியிருக்காரு. மார்னிங் எழுந்திருக்கும் போது தான் தெரியுதான் ஒரு ஸ்கேரி ட்ரீமா. ஓகே, இது வரைக்கும் அவர் வாழ்க்கையை புரட்டி போட்ட நாள் நைட் அப்படின்னா அதுதான் போல். ஸோ நியூஸ் வந்து ஓடிட்டுருக்கு, இந்த மாதிரி ஒரு ஹியூஜ் எர்த்குவேக் வந்து மோல்தி அப்படின்ற ஒரு கிராமத்தையே ஃபுல்லாக அழிச்சிடுச்சு, அந்த வில்லேஜே அழிச்சிடுச்சு அப்படின்ட்டு நியூஸில் போயிட்டுருக்கு. இவருக்கு என்ன ஏதுன்னு ஒரே படப்பிடிப்பு. ஏன்னா வந்து அவர் பேரண்ட்ஸு, சிஸ்டரு, தம்பி, அண்ணன் எல்லாமே அங்கே தான் இருக்காங்க, ஓகேவா. இவர் ஒரு ஆள் மட்டும் தான் தப்பிச்சு இல்லை, மீன்ஸ் லக்கிலி இவங்க மாமா வீட்டுக்கு வந்திருக்காரு. எதுக்கோ ஒரு ரீசனுக்காக, புக் வாங்கணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக வந்திருக்காரு.
ஸோ இவர் வந்து அடுத்த நாள் வந்து அன்றைக்கே நியூஸ் கேட்டதுமே மாமாவை கூட்டிகிட்டு போகிறாரு. அதுக்குள்ள அந்த ஆர்மி ரெஸ்கியூ டீம்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்குலாம் வந்துட்டாங்க. அண்ட் இத்தனைக்கும் அந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆகிறதுக்கு அந்த ஆர்மி டீமுக்கு வந்து 4 டேஸ் ஆச்சாம். ஸோ அது வரைக்குமே அந்த இடம் அப்படியே தான் இருந்திருக்கு போல். ஸோ பிரிஞ்சும் வந்து அவரோட அங்கிள்லாம் கூட்டிகிட்டு அந்த இடத்தெல்லாம் பார்க்க வராரு. ஸோ அவருக்கு வந்து ரொம்ப மனசுக்குள்ள பயமாகவே இருக்குது. அவங்க ரோட்டில் பார்த்துட்டு போகிறாராம். அந்த பெரிய பெரிய வீடு இருந்துச்சுல, வாலாக இருக்கட்டும், ரூஃபாக இருக்கட்டும், எல்லாமே இப்போ காலுக்கு கீழே வந்து மண், தூசி, செங்கல் மாதிரி வந்து கிடக்காம். அவ்வளோ ஒரு அதிர்வு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ட்டுன்னு அவரோட தாத்தா வீட்டை பார்க்குறாரு. தாத்தா வீடும் அங்கே தான் இருக்குது. ஸோ வந்து அவ்வளோ பெருசாக இருக்குமா, இப்போ அது எல்லாமே வந்து ஸ்டோனா, டஸ்ட்டாக அப்படியே ரோட்டில் தான் விழுந்து கிடக்கும். ஸோ இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது வந்து பிரிஞ்சுக்கு வந்து 13 வயசு சொல்லியிருந்தேன். அவருக்கு வந்து ஒரு தம்பி ஒன்று இருக்காங்க. அந்த தம்பி பேர் வந்து மிலு. அவருக்கு வந்து 10 வயசு. அண்ட் இவருக்கு வந்து ஒரு சின்ன தங்கச்சி பாப்பா வந்து அப்போ தான் பிறந்திருக்கு. மீன்ஸ் அந்த பிள்ளைக்கு ஒரு 2 வயசு. ஓகே, அந்த பொண்ணு பேர் பூலி. ஸோ இவளுக்கு 2 வயசு. ஸோ கிராண்ட் மதரும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து இவர் கூட வந்து இருந்திருக்காங்க. அண்ட் ஃபைனலாக அந்த ஆர்மிலாம் மறுபடியும் வந்து கேம்ப்லாம் நடத்தி என்ன ஏதுன்னு பார்ப்பாங்களே, யாராவது உயிரோட இருந்தாங்கன்னா மீட்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா செத்துப்போன பாடிஸை கொண்டு போயிட்டு டெட் போடுவாங்க. ஸோ இவர் வந்து அழுறாராம். அங்கிள் என்ன செய்கிறாராம், ஆஸ்வாசப்படுத்தி கொஞ்சம் நீ ரிலாக்ஸாக இருப்பா, பயப்படாத, நான் இருக்கேன் உனக்கு, கவலைப்படாத, இது நடந்து முடிச்சு நம்ம எதையுமே நம்ம வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. இட்ஸ் ஹேப்பன் ஒன்லி. ஓகே, ஸோ வந்து டோன்ட் ஃபீல் அப்படின்ட்டுன்னு கொஞ்சம் தன்னம்பிக்கைலாம் கொடுத்து வச்சுருக்காங்க. மறுபடியும் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி பாடிஸ்லாம் வந்து உங்கள் பேரண்ட்ஸ் பாடிலாம் வந்து கிடச்சிடுச்சு. ஸோ வந்து இந்த ஆத்தங்கரைக்கு வந்து ஓகே, ரிவர் பேங்க் சைடு இந்த ஆத்தங்கரைக்கு வந்து இன்றைக்கி வந்து பரீட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ ஒரு ப்ராப்பரான ஒரு செரிமனி வந்து கண்டக்ட் பண்ணணும்ல, நீ தான் இப்போ வந்து மிஞ்சிருக்க பசங்க அப்படின்ட்டுன்னு குடும்பத்தில். ஸோ நீ தான் வந்து இது பண்ணிடணும் அப்படின்ட்டுன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க அவங்க அங்கிள். அவருக்கும் மனசு கஷ்டம்தான். ஸோ மனசையும் கல்லாக்கிட்டு வேறு வழி இல்லையா, எல்லாமே நடந்து முடிச்சு போச்சு, எதுவும் செய்ய முடியாது, அழ மட்டும் தான் செய்ய முடியும். ஸோ என்ன செய்கிறாரு, பிரிஞ்சை வந்து கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போயிட்ட பிறகு பிரிஞ்ச் வந்து பார்க்குறான். பார்த்தா நிறைய டெட் பாடிஸ் இருக்குது. அங்கே வந்து ஃபுல் ஒயிட் கிளாத்தால் மூடப்பட்டு. எனக்கு பார்த்ததுமே மனசு ரொம்ப படபிடிக்குது. ஏன்னா எத்தனை ஃபேமிலி இப்படி இறந்துருப்பாங்க அப்படின்ட்டுன்னு. இவர் அந்த 13 வயசுலேயுமே அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காகி ஒவ்வொரு டெட் பாடியோட அந்த ஃபேஸையும் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஐடென்டிஃபை பண்ணணும், இதுதான் அவங்களோட பாடி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஐடென்டிஃபை பண்ணி பார்க்குறாங்க. பார்த்துட்டு கண்டுபிடிச்சாரு எல்லாமே. மோஸ்ட்லி அந்த கிராண்ட் மதரு, தம்பி எல்லாரையும் கண்டுபிடிச்சாங்க. பட் அந்த 2 வயசு சின்ன பிள்ளை இருக்கா இல்லையா, பூலி அப்படின்ட்டு ஒரு சின்ன பாப்பாவை மட்டும் கண்டுபிடிக்க முடியல. இவர் சொல்கிறாரு, அந்த பாப்பாவை என் தங்கச்சியை காணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அங்கே ஆர்மி பர்சன்ஸ் ஒரு அங்கிள்லாம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஏன்னா வந்து மேபி 4 டேஸ் ஆச்சு இல்லைப்பா, அது ஃபுல் அந்த இடிபாட்டுக்குள்ளே இருந்து வைல்ட் அனிமல்ஸ் இருக்குது, பேர்ட்ஸ் நிறையா இருக்கும், அதுங்களாம் வந்து மேபி கொத்தி தின்னுட்டு போயிருக்கும். இருக்கமான ஒரு விஷயந்தான், வேறு வழி இல்லை அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு. ஸோ மேபி சாப்பிட்டுட்டு போயிருக்கலாம். நீ கண்டிப்பாக வந்து இத்தனை நாளுக்கு அப்புறம் உயிரோடு இருப்பாங்க, நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. குட்டி பாப்பா 2 வயசு பாப்பா தான், பண்ண முடியாதுப்பா, நீ கொஞ்சம் மனசை தேம்பாக்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மற்ற வேலை எல்லாமே பார்த்துட்டாங்க. பட் இவனுக்கு வந்து ஏதோ மனசுக்குள்ள உறுத்தலாக இருந்துச்சு, வந்து பிலீவ் பண்ணவே இல்லை. ஏன்னா எல்லாரோட பாடிஸும் இப்படி இருக்குது, தங்கச்சியோட பாடி மட்டும் இல்லை அப்படின்ட்டுன்னு கான்ஃபிடென்ட்டாக வந்து ஆஃபீஸ்கிட்ட போய் பேசினான். இல்லை, என் தங்கச்சி உயிரோடு தான் இருக்கான்னு என் மனசு தோணுது, ப்ளீஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் கண்டினியூ பண்ணுங்கள் உங்களோட ஒர்க்கை அப்படின்ட்டு. இந்த ஆர்மி ஆஃபீஸர்ஸ்லாம் நம்ம இவனோட பேச்சை கொஞ்சம் கன்சிடர் பண்ணி சரி நம்ம தேடி பார்ப்போம், ஏன்னா ஒரு உயிர் கூட நம்மளால் போயிடக்கூடாது, ஏன்னா அங்கே உயிரை காப்பாற்றுற வேலை தான் அந்த ஆர்மி அந்த ரெஸ்கியூ டீம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தீவிர ஒரு கண்காணிப்பில் இறங்கிட்டாங்க. இறங்கி ஃபைனலாக கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓகேவா, ஒரு சோல்ஜர் வந்து கண்டுபிடிச்சிட்டான். ஒரு ஹாப்பியில் எப்படியோ ஒரு இது மாதிரி போட்டு எங்கேயோ வந்து சத்தம் வருதே அப்படிலாம் இது பண்ணி கொஞ்சம் டீப்பாலாம் தரோ பண்ணி செக் பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து என்ன 4 நாள் கிட்டத்தட்ட 4 டைம் சாப்பிடாம அந்த கோல்டில் பனி அவ்வளோ ஒரு உரையிற பனியிலேருந்து உயிரோடு மீண்டு வந்திருக்கா. கொஞ்சம் மூச்சு திணறல்லாம் ஏற்பட்டிருக்கு. அது சின்ன பிள்ளைனோடனே கொஞ்சம் எதிர்ப்பு சத்து வந்து நிறையா இருக்கணும் சின்ன பசங்களுக்கு. ஸோ அதையும் தாக்கியிருந்திருக்கானா, கண்டிப்பாக ஏதோ ஒரு பிளெஸ்ஸிங்ஸாக இருக்குது அப்படின்ட்டு அந்த சோல்ஜர் வந்து அந்த பாப்பாவை கொண்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்குறாங்க. அந்த ஒரு பெட்ஷீட் மாதிரி ஒயிட் கலர்லாம் போத்தி தராங்க. உடனே வந்து டீம் வந்து எடுத்துறாங்க, அவளை சேவ் பண்ணிட்டாங்க. ஓகேவா, அண்ட் அடுத்த நாள் வந்து இவன் வந்து சரி நம்ம அங்கிள் என்ன சொல்லிட்டாரு, அங்கிளுக்கும் பிரிஞ்சுக்கும் இந்த நியூஸ் தெரியாது தங்கச்சி கிடச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி ஒரு நாள் தான் பார்க்கணும், இல்லைனா நம்ம வந்து சொந்த ஊருக்கு அந்த பவுலி அப்படின்ற ஊருக்கு வந்து போயிடணும், அங்கே போய் நம்ம வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், நீ வருத்தப்படாத அப்படின்னு சொல்லி தான் வச்சுருந்தார். இவங்க கிளம்புறாங்க, விடிஞ்சா கிளம்பணும், அன்றைக்கி நைட் ஆகுது. ஓகேவா, ஸோ எங்கே பார்த்தாலும் இருட்டு.
இந்த பெட்ரோமாக்ஸ் லைட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த லைட்டு வெளிச்சத்தில் 2 சோல்ஜர்ஸு அண்ட் ஒரு ஆர்மி ஆஃபீஸர் வந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு இந்த பாப்பாவை கூட்டிகிட்டு வராங்க. இவனுக்கு ஒரே ஒரு ஆச்சரியம், ஏன் ஒரு மேஜிக் விஷயம் மாதிரி ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு அவன் ஃபீல் பண்ணுறான். ஸோ கூட்டிகிட்டு வந்துட்டு ஒப்படைச்சிட்டாங்க. அந்த ஆர்மி ஆஃபீஸரும் போயிட்டார். இவன் முழிச்ச பிறகு என்ன செய்யறாங்கன்னா, இந்த ஆர்மி ஆஃபீஸ்க்கு வந்து நம்ம தேங்க்யூ சொல்லணும், ஏன்னா தங்கச்சியை கண்டுபிடிச்சி கொடுத்துறாங்க அப்படின்ட்டுன்னு தேங்க்யூ சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். பட் அதுக்குள்ளே அந்த அவங்களாம் வந்து ரெஸ்கியூ டீம் வந்து கிளம்பிடுச்சு அங்கிருந்து. ஏன்னா எல்லாரையும் இது பண்ணிட்டாங்க, கொஞ்சம் இடத்தெல்லாம் சீரமைச்சிட்டாங்க. ஸோ வந்து போயிடுச்சு. போயிட்ட வரைக்கும் எனக்கு வந்து ஒரே இதாகிட்டு. சரி அவன் வந்து அந்த தங்கச்சி கூட்டிகிட்டு சரி இவ ஒருத்தையாவது உயிரோட இருக்காளே, இனிமேல் இவளுக்காக நம்ம வந்து இது பண்ணோம் அப்படின்ட்டுன்னு அவங்க அங்கிள் கூடயே போய் செட்டில் ஆகிட்டாங்க. செட்டில் ஆகிட்டு அங்கே போய் ஒரு டீ கடை போட்டாங்க. அதான் மெயின் ரோட்டில் சொன்னா இல்லையா, ஸோ அங்கே போய் ஒரு டீ கடை போட்டாங்க. போட்டுட்டு தங்கச்சியை ஸ்கூலில் சேர்த்து விட்டுட்டாங்க. தங்கச்சி அன்னையிலேருந்து ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டா. ஸோ அடுத்த நாள் வந்து ஒரு பெரிய ஒரு வண்டி வந்து நிற்கிது, லாரி வந்து இவங்க டீ கடை முன்னாடி வந்து நின்றுட்டு ஒருத்தர் வந்து இறங்குறாரு. ரொம்ப டயர்டாக இறங்குறாரு. பார்த்துட்டு இவனுக்கு என்ன எப்படியோ ஒரு பார்த்த ஃபேஸ் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள வந்து யோசிக்கிறான். யோசிச்சுட்டு கடன்னு ஓடி போய் பார்க்குறான். பார்த்துட்டு அந்த அன்னோன் பர்சன் வேற ஒருத்தர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தம்பி எனக்கு ஒரு டீ ஒன்று கொடுப்பா அப்படின்ட்டு. ஆக்சுவலாக ஒரு இன்சிடென்ட் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அவங்க தங்கச்சி வந்து டீயை தேடுவாங்க தெரியுமா, அந்த டீமில் வந்து இந்த ரெஸ்கியூ டீம்லாம் தேடும்போது நம்ம நரேட்டர் பிரிட்ஜ் இருக்கான் இல்லையா, அவள் என்ன செய்வானா டீலாம் போட்டு கொண்டு போயிட்டு அவர்கிட்ட கொடுப்பாங்களாம். டீ பிஸ்கெட்டு எல்லாமே, ஏன்னா கொஞ்சம் டயர்ட் ஆகக்கூடாது அப்படின்ட்டுன்னு. ஓகேவா. ஸோ இவரும் வந்து டீ கேட்குறாராம். டீ கேட்டோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சான். என்ன நினச்சிட்டான் அப்படின்னா, தங்கச்சியை கண்டுபிடிச்சி கொடுத்தாங்களே சோல்ஜர், அவங்க தான் மறுபடியும் வந்திருக்காங்க அப்படின்ட்டுன்னு டீ கொடுத்த பிறகு தான் பார்க்குறான். பட் வந்து அவர் கிடையாது, அவர் சாயல்லே இருக்க வேற ஒருத்தர் இவர். ஓ சரி நம்ம வந்து அவருக்கு தேங்க் பண்ண முடியல, சரி இவருக்காவது நம்ம டீ கொடுத்து நம்ம டயர்ட்னஸ் வந்து போக்கிக்கலாம் அப்படின்ட்டுன்னு டீயும் கொடுக்குறாரு. அன்றைக்கி முடிஞ்சு போயிடுது. அவரோட டியூட்டிஸ்லாம் பார்க்க ஆரம்பிச்சார். மறுபடியும் அடுத்த நாள் ஆகுது. மறுபடியும் அடுத்த நாள் இன்னொருத்தர் மாறாராம். அவர் சாயல் மாதிரி ரொம்ப டயர்டாக ஃபேஸ் வச்சுட்டு மறுபடியும் அவர் டீ கேட்குறாரு, டீ கொடுக்குறாரு. இது வந்து டெய்லி நடந்துகிட்டே இருக்கான். அப்புறம் நான் என்ன நினச்சிட்டாரு அப்படின்னா, இவர்கிட்ட ஒரு கில்ட்டி ஃபீலிங்ஸ் வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. நம்ம கடைசியாக போகும்போது ஒரு தேங்க்யூ சொல்லலை நம்ம ஆஃபீஸர்கிட்ட, நம்ம தங்கச்சி வந்து சேவ் பண்ணி கொடுத்ததுக்காக. அந்த ஒரு கில்ட்டினஸை போக்கிக்கிறதுக்கு தான் நம்ம கடவுள் வந்து இப்படி ஒவ்வொரு டயர்டான ஒரு பர்சனை வந்து அமுச்சு வைக்கிறாங்க போல. நம்ம டீ குடித்து வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகணும், ஒரு டயர்ட்னஸ் போக்கணும், முகத்தில் அந்த சோர்வு தெரியக்கூடாது அப்படின்ட்டு இவராகவே நினச்சிட்டு. ஆனால் இது டெய்லி நடந்துகிட்டே வருதான். யாரோ ஒருத்தவங்க சம்மந்தமே இல்லாமல் டயர்டாக ஒருத்தவங்க இவட்டு வந்து டீ கேட்டுகிட்டே இருக்காராம். ஏன் ஆப்வியஸ்லி அது இன்றைக்கும் நடந்துச்சு. நான் சொன்னால் தெரியுமா, அந்த கிளைமேக்ஸில் ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடக்கும் மேஜிக் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஸோ இதுதான் இன்றைக்கும் அதே மாதிரி தான். நீங்கள் வந்து நின்னீங்க, டயர்டாக நின்னீங்க. உங்களை பார்க்கும்போது எனக்கு வந்து இந்த மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து உங்களை டீ குடிக்க கூப்பிட்டுட்டு வந்தேன் அப்படின்ட்டுன்னு அப்போ தான் அந்த உண்மையை வந்து அவர் வந்து சொல்கிறார். சொல்லிவிட்டு இவர் வந்து காசு கொடுக்குறாரு, அந்த அன்னோன் பர்சன் வந்து காசு கொடுக்குறாரு. பட் இவர் வாங்கவே இல்லை. ஏன்னா நான் வந்து இது உதவியாக நினச்சி தான் செஞ்சுட்ருக்கேன். உதவி இல்லை, மேபி எனக்கு ஒரு கடவுளோட பிளெஸிங்ஸ் இருக்குது, அவருக்கு ஹெல்ப் பண்ண முடியாதனால இப்போலாம் நான் பண்ணணும் அப்படின்ட்டுன்னு. இவர் வந்து காசு வாங்க மாட்டேன் உங்ககிட்ட. உங்களோட டயர்ட்னஸை என்னால் ஒரு 10 நிமிஷம் போக்க முடிஞ்சிச்சு நான் டீ கொடுத்து. ஏன்னா என்னால் இது மட்டும் தான் முடியும். ஸோ முடிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு அதை விட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லி முடிக்க அந்த விசிட்டரும் போயிடுறாரு. ஸோ இதுதான் இந்த ஸ்டோரியோட எண்டிங். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறுபடியும் எது இருந்தாலுமே பரவாயில்ல கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது இங்கிலீஷ் சம்மரி வேணாலும் சரி, தமிழ் துணைப்பாடம் எது வேணாலும் சரி, மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட்டை போடுங்க. அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.